ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 4:15 ஆகுது. 4:15 ஆகுது. இங்கே வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது. வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. காற்றெல்லாம் பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு. தம்பிக்கிட்டு நினைக்கிறேங்க. சாரல் உள்ள வரைக்கும் அடிச்சிருச்சு. இங்கிட்டு பாருங்க எப்படி வெயில் அடிக்குதுன்னு தெரியுதா? என்னங்கண்ணே? ஐயோ, ட்ரெஸ்ஸு கீழே பாருங்க, நல்லா பாருங்க. அங்கிட்டு வெயில் அடிக்குதா? வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. கணேச பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நினைச்சிட்டு வந்திருக்கான்னு. வீடியோ எடுக்கிறேன். சாப்பிட்றதுக்கு எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கான்னு பாருங்க. இங்கே காட்டாத, ஆனால் அதை ஃபுல்லாக அவனே தின்றுவான். இந்த சாய் அரிசுக்கு இந்த சோன் பப்ளி வேணுமா? சோன் பப்ளி போதுமா? பாய் சொல்லிரு தம்பி. பாய் தம்பி, பாய் சொல்லிரு. பாய் பாய். கரண்ட் இல்லை. பாய் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா. பாய் பாய். பாய் சொல்லிரு. பாய் சொல்லு. பாய் சொல்லு. பாய் சொல்ல மாட்டேங்கிறேன்.